ஏடி, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டி. நம்ம எல்லாரும் இன்னைக்கு கேம்பிங் போறோம். எனக்கும் தாண்டி சந்தோஷமா இருக்கு. ஆனா அந்த பெரிய கிளாஸ் குரங்குங்கலாம் வருதா, மிஸ் தொல்லையோட அந்த குரங்குங்க தொல்லை தான் தாங்க முடியாத தொல்லை. அது பண்ணிக்கிட்டே இது பண்ணிக்கிட்டே இப்படி சைட் பண்றியோ அப்படி சைட் பண்றியோ, இங்க உட்காரு அங்க உட்காருன்னு தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த பெரிய கிளாஸ்ல ஒன்றும் வரலடி. என் அக்கா கூட வரமாட்டா. நேற்று எங்க அம்மாட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா. அவங்களுக்கெல்லாம் ஸ்கூல் தான். எடி பூமாரி, நீ என்ன ஸ்நாக்ஸ் கொண்டு வந்திருக்கடி? எடி, எங்க அம்மா நிறைய ஐட்டம் கொடுத்துருக்காங்கடி. பிரியாணி, முட்டை, அப்புறம் அதிரசம், லட்டு, சிப்ஸ், பிஸ்கட், நிறைய ஐட்டம் கொடுத்துருக்காங்கடி. எலே, நீ கேட்டியாலே பூமாரி என்னென்னலாம் ஐட்டம் கொண்டு வந்திருக்கானு? ஆமலே கேட்டேன். இன்னைக்கு அந்த பிள்ளைய சொன்ன வேலை எல்லாம் நிறைய செஞ்சு அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் அப்படியே ஆட்டைய போட்டு நாம சாப்பிட்டுணும்ல. எலே, இன்னைக்கு அந்த பிள்ளைய பின்னாடியே வால் மாதிரி ஒட்டிக்கிட்டே சுத்துவோம்னாலே. எலே இருங்களே, நான் அந்த அஞ்சலி பிள்ளைகிட்ட ஏதாவது ஸ்நாக்ஸ் இருக்கான்னு கேட்டேன். தருவாளோ என்னமோ. எடி அஞ்சலி, இங்க பாரு கொஞ்சம். என்னலே அஜய், என்ன வேணும்? எடி, கொஞ்சம் ஸ்நாக்ஸ் இருந்தா குடுடி. இன்னைக்கு எங்க அம்மாலாம் ஸ்நாக்ஸே கொடுத்து விடல. கொஞ்சோண்டு கொடுங்கடி. இன்னும் பஸ்லயே ஏறல, அதுக்குள்ள ஸ்நாக்ஸ் கேட்கல. திங்கி பண்றாரா அஜய்? இன்னும் கேம்பிங்கே போல. பஸ்ல ஏறின பிறகு உனக்கு தாரேன். எடி, நம்பலாமா உன்னையே? நீ தருவியா? பூமாரி, உன்னையும் நம்பலாமா? உங்களுக்கு தான் அந்த இங்கிலீஷ் மிஸ்ஸை பத்தி நல்லா தெரியும்ல, எவ்வளோ கோபக்காரின்னு. பஸ்ல ஏறின பிறகு பிள்ளைய பக்கத்துல எங்களை மாதிரி பயலுகளெல்லாம் போகவே விடாது. அப்ப எப்படி நீங்க எல்லாரும் ஸ்நாக்ஸ் தருவீங்க? அதனால இப்பவே கொடுத்துருங்க கொஞ்சம் கொஞ்சம். ஏலே அஜய், ஏன்டா இப்படி ஸ்நாக்ஸ்னு அலையிற? பஸ்ஸில் ஏறினப்புறம் தரோண்டா. இப்போ ஏன்டா எங்ககிட்ட ஸ்நாக்ஸ்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்க? போடா. எடி மீனா, பாவமா இருக்குல்ல, கொஞ்சோண்டு தருவோமே. ஏய் பூமாரி, நம்ம கிளாஸ் ஃபெயிலுவலை பற்றி உனக்கு தெரியாதா? ஸ்நாக்ஸுக்காக இப்படி பாவம் போல் நடித்து உன் ஸ்நாக்ஸ்லாம் ஆட்டையை போட்டுவானுங்க டீ. அப்புறம் நீ தான் பாவம் டீ, அவனுக்கு கொடுக்காத டீ. இல்லை அஜய், அந்த மீனா பிள்ளை பூமாரி கிட்ட ஏதேதோ குசு குசுன்னு பேசுறாடா. ஏலே, அந்த மீனா பிள்ளை மட்டும் பூமாரி கிட்ட ஏதேதோ சொல்லி நமக்கு ஸ்நாக்ஸ் தராம பண்ணிட்டானா, பஸ்ல ஏறும்போது மீனா பிள்ளையோட ஸ்நாக்ஸ் அப்படியே தூக்கிடுறான். ஏலே, அந்த மீனா பிள்ளையோட மூஞ்ச பாடுறா. கொடுக்குறவங்களையும் கெடுத்துடுவா, அவளும் கொடுக்க மாட்டான். சரிடா, இன்னைக்கு அந்த மீனா பிள்ளையோட பேக பஸ்ல ஏறும்போது அப்படியே தூக்கிடுவான். ஸ்டூடெண்ட்ஸ், பஸ் ரெடி ஆயிட்டு. பாய்ஸ் தனியாக கேர்ள்ஸ் தனியாக லைன் ஃபார்ம் பண்ணி போ. பஸ்ஸுக்கு போ. எல்லா திங்ஸும் எடுத்துக்கிட்டு போ. கரெக்டாக வாட்டர் பாட்டில், லஞ்ச் பாக்ஸு, ஸ்நாக்ஸ் டப்பா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போ. அங்கே வந்து மேம் அதை காணும் இதை காணுன்னு சொல்லக்கூடாது. ஏய் பூமாரி, என்னோட பேக் மட்டும்தாண்டி இருக்கு. பேக்கில் இந்த ஸ்நாக்ஸ் டப்பா, லஞ்ச் பாக்ஸு, வாட்டர் பாட்டில் எதையுமே டீ காணும் டீ. எல்லாத்தையும் நான் கரெக்டாக தாண்டி எடுத்து வச்சேன், காணும் டீ. எனக்கு என்னமோ அந்த பயல்வல் மேலே தான் டவுட்டாக இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து தின்னுட்டானுங்க போலடி. சரி மீனா, நீ அழாத. நாம எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அப்புறமா அந்த பயலுகளை மிஸ் கிட்ட போட்டு கொடுக்கலாம். எப்போ என்ன அருமையான ஸ்நாக்ஸ், போ என்ன ஜூஸ், போ டேஸ்டா இருக்குதே. லே பாவல அந்த மீனா பிள்ளை எப்படி அழுகுறா பாரு. ஏலே, அவ அழுதா அழுதுட்டு போட்டும்லே, அங்கதான் நிறைய பிள்ளை இருக்குல்ல, ஸ்நாக்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கோ. ஏலே, நாம இப்படி பண்ணோன்னு மிஸ்ஸுக்கு தெரிஞ்சா நம்ம செத்தோம்லே.